தாத்தா படம்படி கொடையை விரித்து கொண்டு ஆடுகள் மேய்த்து கொண்டு எவ்வளோ இயற்கையாக எவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கார் பாருங்க இந்த தாத்தா. இதுதான் கிராமத்து வாழ்க்கை. தாத்தா போக்கு விடுவாரு. தாத்தா நம்மளை கவனித்து கொண்டே இருக்கிறார். நீர் வளம் எவ்வளோ அருமையாக இருக்கிறது பாருங்கள். போட்டான் மீது வரும் நிறையா போட்டான். எடுத்து ஒரு நேரம் எடுத்துருக்குங்க. ஆடு எப்படி மேய எடுப்பா பிள்ளை எப்படி பறித்து கொண்டு